இழப்பு வந்து ஒரு ஒரு 10 வருஷம் இருக்கும். 10 வருஷத்துக்கு மேலே தான் இருக்கும். அது வந்து நான் ஆஸ்பத்திரியில் மாத்திரை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே வந்தேன். அந்த ஒரு பாட்டு இப்போ அதிகமாக இருக்குது. என்ன செய்யும்? மூச்சு வாங்கும். மூச்சு வாங்குது. சளியா வருமா? சளியெல்லாம் இல்லை. இருமல் இருக்கா? இருமல் இருக்கு லேசா. வேற அந்த மாத்திரை எடுத்து எப்படி இருக்கு? இப்போ மாத்திரை எடுத்த ஒரு பாடு ஓரளவு இவ்வளோ நல்லா இருக்கு. வலி கிளியா கம்மியாக இருக்கு. சளி எல்லாம் கம்மி. இழப்பு இல்ல. இழப்பு ஊட ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. முன்னைய அளவுக்கு அதிகமாக விட இப்போ